நியூஸ். பழனியில் தேவஸ்தானம் மற்றும் போக்குவரத்து துறை லயன்ஸ் கிளப் சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் சாலை பாதுகாப்பு பேரணி நடைபெற்றது. பழனி அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் சார்பில் நடந்த பேரணி ஆணையர் செல்வராஜ், துணை ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையிலும், மாவட்ட கல்வி அலுவலர் சாந்தகுமார் மற்றும் உதவி ஆணையர் செந்தில்குமார் முன்னிலையும் நடந்தது. துணை ஆட்சியர் அருண்ராஜ் கொடியசைத்து பேரணியை துவங்கி வைத்தார். கடாலடி, ரோப்கார், விஞ்ச் பேருந்து நிலையம், புது தாராபுரம் சாலை, மயில் ரவுண்டானா வழியாக வந்து பள்ளியில் நிறைவடைந்தது. பிளாஸ்டிக் தீமைகள், சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை மாணவர்கள் ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். பேரணியில் துணை கண்காணிப்பாளர் விவேகானந்தன் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய் ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஃபாஸ்ட் 7 நியூஸ் செய்திகளுக்காக பழனியிலிருந்து செய்தியாளர் ரியாஸ்.